Hey guys and welcome back to our channel. So இந்த லாக்டவுன் டைம்ல வந்து நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நிறைய பேர் வந்து சக்சஸ் ஆயிட்டாங்க சடனா. சில பேர் வந்துட்டு இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சில பேருக்கு வந்து குவாலிட்டி வந்து ஒரு பெரிய டிராபேக்கா இருக்கும். சில பேருக்கு வந்து ஆடியோ குவாலிட்டி டிராபேக்காக இருக்கும், சில பேருக்கு வீடியோ குவாலிட்டி டிராபேக்காக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நானும் அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி வந்தவன் தான். இந்த லாக்டவுன் டைமில் இல்லை அப்படின்னாலும் ஒரு கொஞ்ச நாள் நான் ஒரு 2 years ஆச்சு நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி. ஆக்சுவலாக நான் இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு சேனலே கிடையாது. நான் வந்து ஒரு 4-5 சேனலுக்கு பக்கம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி பெருசாக வந்து என்னால் ரன் பண்ண முடியாமல் ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து கடைசியில் வந்து இந்த சேனல் தான் என்னோடது, இதுதான் நான் வந்து கம்ப்ளீட்டாக பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் பேக்கில் நிற்கிறேன். நான் பெருசாக வீடியோஸ் போடுறது தான், பட் இருந்தாலும் வந்துட்டு இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து நிறைய 2-3 சேனல்ஸ்லாம் ஆரம்பித்தேன். அதெல்லாம் வந்து டெலீட் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டெப்பில் தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கு. இது வந்து என்னோட கம்ப்ளீட் சேனல் போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்துட்டு இந்த செட்டப் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நான் ஒரு அரௌண்ட் ஒரு 5,000 ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தமாகவே 5,000 ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், எக்ஸப்ட் ரூம். இந்த ரூமை தவிர மற்ற இருக்க எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே வந்துட்டு ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து நானே டெவலப் பண்ணது தான். இதை பற்றின உங்களுக்கு ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா வந்துட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் இதை பற்றி கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு போயா மைக் ஆடியோ அப்டேட் பண்ணுறதுக்காக வந்து போயா MM1 ஷார்ட்கன் மைக் வாங்கியிருக்கேன். ஸோ அது எப்படி இருக்குது, அதனுடைய குவாலிட்டியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து நான் ஆர்டர் பண்ண போயா BY-MM1 மைக். ஸோ ஷார்ட்கன் மைக் இது நான் வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணேன். ஸோ ஆர்டர் பண்ணி வந்த குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா வந்து எனக்கு உள்ள மைக் எப்படி இருக்குன்னு இன்னும் தெரியல. நான் ஓப்பன் பண்ணி ஜஸ்ட் பார்த்தேன், என்ன ரெக்கார்டிங் எதுவும் பண்ணல. பட் இருந்தாலும் வந்துட்டு பாக்ஸ் வந்து கொஞ்சம் வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து ரிங்கிள்ஸ் ஆகிருந்தது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, டேமேஜ் ஆகல கண்டென்ட் அப்படிங்கிறது நம்புகிறேன். ஸோ வாங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாக்ஸில் வந்துட்டு பிராண்டிங் இருக்குது. ஸோ பின்னாடி வந்துட்டு அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. ஒரு டிரான்ஸ்பரண்ட் பாலித்தீன் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த கேஸ்குள்ளே இருக்குது. ஸோ அடுத்து வந்துட்டு என்னுடைய பில். ஸோ இது வந்து வாரண்டி கார்டு, ஐ திங்க். ஸோ ஆமாம், வாரண்டி கார்டு தான். ஸோ இது வந்து அதனுடைய குவிக் ஸ்டார்ட் கைடு மாதிரி. ஸோ இதெல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு பாக்ஸையும் வச்சுட்டு இப்போ வந்து ஃபஸ்ட் எடுத்தனையும் இருக்கிறது என்ன அப்படின்னா நம்மளோட சாஃப்டானது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நான் சிறுசாக இருக்கும்னு நினச்சேன். அது பாருங்களேன், சைஸு என்ன பெருசாக இருக்குது. நான் வந்து அந்த மற்ற யூடியூப் வீடியோஸ்லலாம் பார்க்கும்போது வந்து எனக்கு இந்த போயா மைக்கோட சைஸ் எனக்கு தெரியாது. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சிறுசாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா என்னோட கை, ஸோ நான் வந்து என் கை தான் இருக்கிறதுலே எங்கள் ஃப்ரெண்ட் கேங்லேயே வந்து ரொம்ப பெருசு. ஸோ என்னோட கையில் வந்துட்டு ஒரு கை சைஸுக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இது ரொம்ப பெருசாக இருக்குது. மைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த மஃப்ளர். ஸோ இந்த மஃப்ளரை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா உள்ளே இருக்கு இல்லையா, ஸோ இந்த உள்ளே இருக்கிற இதுதான் வந்துட்டு நம்மளோட ஷார்ட்கன் மைக்கு. ஸோ நல்லா பெருசாக தான் இருக்குது. ஸோ அதனுடைய பிராண்டிங் கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ வேரியஸ் கிரில்ஸ் இருக்குது, மெஷ் உள்ள இருக்குது. ஸோ இதுதான் நம்மளை சவுண்ட் பிக்கப் பண்ணுற அந்த பாயிண்ட்டு. ஸோ இந்த இப்படி நான் டைரக்ஷன் பண்ணேன் அப்படின்னா ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிறத தான் வந்து ஆடியோ பிக்கப் பண்ணும். ஸோ இதை இங்கே வச்சிடலாம். ஸோ அடுத்து இந்த ஷாக் மவுண்ட்டு, கோல்டு ஷூ மவுண்ட்டு, ஷாக் மவுண்ட் ஏதாவது ஒன்று சொல்லிக்கலாம். ஸோ இது வந்து கோல்டு ஷூ பிளேட்டில் அதை வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு இருக்கும். ஸோ இது வந்து குவாட்ரின் ஸ்க்ரூ, அதுலேயும் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இதை எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்னா ஜஸ்ட் இந்த பாயிண்டில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் தாண்டி செகண்ட் ஸ்டெப்பில் அந்த கீழே ஒரு இது இருக்கு இல்லையா, ஸோ அதில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா, சாரிப்பா கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது, ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா செட் ஆகிக்கும். ஸோ என்னோடய சஜஷன் என்னென்னா இந்த ஃபர் மவுண்ட்டை போடுறதுக்கு முன்னாடி, மஃப்ளரை போடுறதுக்கு முன்னாடி மவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஃப்ளர் போட்டிங்க அப்படின்னா இதுலேருந்து இந்த நூல் விட்டு வராது. ஸோ நான் ஒரு 2 தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒவ்வொரு தடவையும் இந்த நூல் இங்கே அது வந்து பிஞ்சு வந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இதை மவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஃப்ளர் போட்டுருங்க. ஸோ அப்படி போடும்போது அவ்வளோதான், போட்டாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம போயா மைக் வந்துட்டு ஷார்ட்கன் மைக் ரெடி. ஸோ இதை நம்ம டேரெக்டாக மவுண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா பண்ணிக்கலாம். ஸோ இது கூடவே 2 கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சுற்றா இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து கேமராவில் ப்ளக் பண்ணுற கேபிள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 இருக்கும். ஸோ இதை வந்து இந்த பாயிண்ட், இந்த எல் ஆங்கிளில் இருக்கு இல்லையா, ஸோ இந்த எல் ஆங்கிளில் வந்து நம்ம மைக்லேயும், அதாவது நம்ம மைக்லேயும் இந்த பாயிண்ட்டை வந்து கேமராலையும் ப்ளக் பண்ணுற மாதிரி இருக்குது. அஃப்கோர்ஸ் நம்மக்கிட்ட கேமரா இல்லை, பட் இருந்தாலும் இருக்கட்டுமே.
ஸோ இந்த கேபிள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்மார்ட் ஃபோனில் இது பண்ணுறது. ஸோ இங்கே பாருங்களேன், ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இது வந்துட்டு எங்கள் மைக்ரோஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த ஷாட்கன் மைக் வந்து எல்லோரும் வந்துட்டு ஸ்டார்ட் அப் பண்ணும்போது ஃபோனில் தான் கனெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேபிளை வந்துட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து நமக்கு கொஞ்சம் வேல்யூ தான். ஸோ டேகை பிரிச்சுட்டு இந்த மாதிரி ஆல்வேஸ் எல் ஆங்கிள் மைக்குக்கு, ஏன்னா இதில் 2 பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ 2 பாயிண்ட் அந்த டிஆர்எஸ் கேபிள் தான் இருக்கும். ஸோ இது வந்து டிஆர்ஆர்எஸ் கனெக்டர். இதை வந்து ஸ்மார்ட் ஃபோனில் பிக்கப் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து ஒரு கேரி கேஸ். இந்த மைக்கை உள்ளே போட முடியுமான்னு கூட எனக்கு தெரியல, போகும் தான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. சரி, இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு போயாவோட சவுண்ட் குவாலிட்டி செக் பண்ணலாமா? கைஸ், நம்ம இப்போ வந்து மைக்கில் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த பாயிண்ட் இப்போ நீங்கள் கேட்டுருக்க ஆடியோ பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறது. இப்போ நான் வந்து ஒரு செகண்டில் வந்து இந்த மைக்கை கனெக்ட் பண்ணுறேன். ஸோ ஹோப் ஸோ இப்போ வந்து மைக் கனெக்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்னோட மைக் வந்து என்ன பாயிண்ட் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ வந்து மைக்கை நான் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ மைக் வந்து என்ன ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கு, அதாவது என்ன பாயிண்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணுது. ஸோ இப்போ இருக்க ஆடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. இதுவே நான் வந்து இந்த மைக்கை வந்து டேர்ன் பண்ணுறேன். எனக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு வால் இருக்குது. ஸோ அந்த வாலில் வந்துட்டு எப்படி கேட்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் பேசுகிற அந்த எக்கோ ரீவர்ப் இருக்கும் இல்லையா, ஸோ அது மட்டும் கேட்கும் பாருங்களேன். ஸோ இப்போ நான் வந்து அந்த என்னோட மைக்கை வந்து நான் ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து பாயிண்ட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ஜஸ்ட் எக்கோ அந்த ரீவர்ப்ஸை மட்டும் வந்து பிக்கப் பண்ணுது. ஸோ பிகாஸ் இந்த பிக்கப் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மைக்கோட ஃப்ரண்ட்டில் இருந்து அந்த ஒரு அரௌண்டு 270 டிகிரியில் இருந்து 9 ரெக்கார்ட் பண்ணும். ஸோ இப்போ அந்த டிகிரியில் நான் வந்து டைரக்ட் வாய்ஸ் எதுவுமே இல்லாததுனால அப்படி இருக்குது. அதுவே நான் இப்படி வச்சேன் அப்படின்னா இந்த 80 டிகிரி இங்கே இருக்குது. ஸோ அதுவே 270 டிகிரி இங்கே இருக்குது. ஸோ இது ரெண்டுக்குள்ளே தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். என்னோட ஆடியோவை கரெக்டாக பிக்கப் பண்ணுது. ஸோ ஹோப் ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து இந்த ஷாட்கனோட வேலை. ஸோ ஐ திங்க் இந்த ஷாட்கன் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது, கிறிஸ்பாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஆம்பியன்ட் நாய்ஸையும் வந்து இது குறைச்சிருச்சு, ரீவர்ப்ஸ் எதுவுமே இல்லை. நான் இந்த பார்ட் ஆஃப் வீடியோவை மைக் கனெக்ட் பண்ணதுலேருந்து இருக்கிற வீடியோவை வந்துட்டு நான் வந்து எந்த வித எடிட்டிங்கும் இல்லாமல் அப்படியே அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த மைக் வந்துட்டு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அஃப்கோர்ஸ் நான் வந்துட்டு அந்த போயா எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த செட்டப் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இல்லையா வீடியோ ஸ்டார்டிங்கில், இந்த செட்டப் வந்து எப்படி ரெடி பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். வேணும்னா நான் சொல்கிறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ ஸ்டே டியூன்ட்.